இன்னொருவள் உன் கை கோர்க்கும் போது என் கை கோர்த்த ஞாபகம் உன் நினைவுக்கு வரக்கூடாது. இன்னொருவள் உன்னை அணைக்கும் போது நான் அணைத்த ஸ்பரிசத்தை நீ உணரக்கூடாது. இன்னொருவள் உனக்கு முத்தமிடும்போது என்னை பற்றிய சிந்தனை உன் சிந்தையில் தோன்றக்கூடாது. இன்னொருவள் உன்னுடன் பேசி சிரிக்கும்போது நீ என்னிடம் பேசியதெல்லாம் உன் நினைவுக்கு வரக்கூடாது. இன்னொருவள் உன்னிடம் கோபப்படும் போது நீ என்னை சமாதானப்படுத்திய நிமிடங்கள் உன் கண்முன் தோன்றக்கூடாது. இன்னொருவள் உன்னிடம் அடம் பிடிக்கும்போது நான் அடம்பிடித்து நீ செய்த எந்த செயலும் உன் நினைவுக்கு வரக்கூடாது. இன்னொருவன் உன்னிடம் அமர்ந்து சாப்பிடும் பொழுது நீ என்னுடன் சாப்பிட நினைத்த என் ஆசைகள் உன் நினைவுக்கு வரக்கூடாது. இன்னொருவள் உன்னிடம் சண்டையிடும்போது நீ என்னை சமாதானப்படுத்த தந்த முத்தங்கள் உன் மனதில் தோன்றக்கூடாது. இன்னொருவள் உன்னுடன் வாழும்போது நாம் இருவரும் எப்படி வாழ வேண்டும் என்று கற்பனை செய்த யாவும் உன் மனதிற்கு தோன்றக்கூடாது. அவளுடன் நீ இருக்கும் வேளையிலே என்னை பற்றிய சிந்தனை உனக்கேது? நீ சிந்தித்தாய் என நான் அறிந்தால் கல்லென்று இருக்கும் என் மனம் கரைந்துதான் போய்விடுமோ உன்னிடத்தில்? நான் தான் உன்னுடையவள் என்று எண்ணிக்கொண்டிருந்த என் மனம் சற்று ஏமாந்துதான் நிற்கிறது. இதுவரை இன்னொருவள் என்று சொல்லிக் கொண்டிருந்தவள் தான் உனக்கானவள். உன்னுடையவள் என்று சொல்லிக் கொண்டிருந்த நான் ஏனோ உன் வாழ்க்கையில் யாரோ ஒரு இன்னொருவள் தான்.